Hello guys, welcome to our channel Info World. இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 7 சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண வீடியோவில் பிளட் ஃபால்ஸை பற்றி சொல்லியிருப்பேன். அதை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு மறக்காம போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற பொருள்களில் ரொம்ப வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கிற ஒரே பொருள் தேன் தான். அதை டைட்டாக தண்ணி படாமல் நம்ம மூடி வச்சோம்னா 2லிருந்து 5 வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்குமாம்மா. அடுத்தது 6வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களோட நாக்கில் எத்தனை தசைகள் இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியுமா? மனிதர்களோட நாக்கில் 8 விதமான தசைகள் இன்டர்ட்வைன்ட், அதாவது ஒன்னோட ஒன்று பின்னி பிணைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது 5வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே வேகமாக பறக்கிற பறவை எதுன்னு நமக்கு தெரியுமா? இந்த உலகத்திலேயே வேகமாக பறக்கிற பறவை பெரிகிரைன் ஃபால்கோன் அப்படிங்கிற பறவை தான். அது ஒரு மணி நேரத்துக்கு 240 மைல்ஸ் பறக்குமாமா. அடுத்தது 4வது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தும்பை வகையை சேர்ந்த டிராகன் ஃப்ளைஸ் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப வேகமாக பறக்கிற இன்செக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு மணி நேரத்துக்கு 35 மைல்ஸ் பறக்குமாமா. 2வது வேகமாக பறக்கிற இன்செக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாக் மோத். அது ஒரு மணி நேரத்துக்கு 33.5 மைல்ஸ் பறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது 3வது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்பும் போது காட் பிளஸ் யூ, 100 வயசு அந்த மாதிரி வாழ்த்தர சொற்களை ஏன் பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு நாளாவது யோசிச்சிருப்போமா? ஏன்னா நம்ம தும்பும் போது நம்ம ஹார்ட் 1 மில்லி செகண்டுக்கு நிற்குமாமா. கொஞ்சம் பேச தெரிஞ்ச குழந்தைங்க, ஏன் நம்மள சிலரே நம்ம தும்பும் போது அம்மா அப்பா அப்படி ஏதாவது சொல்லுவோம். அது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னு தெரியுமா? நம்ம அப்படி சொல்லி நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட நம்மளுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்துறதுக்காகத்தான். ஆனால் குழந்தைங்களுக்கு அவங்களால எதுவும் பேச முடியாது. அதனாலேயே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, 100 வயசு வாழ்வீங்க அந்த மாதிரி நாம் அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறதுக்காகவும், அந்த குழந்தைய சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த குழந்தைக்கு எதுவும் இல்லை 100 வயசு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் அப்படி சொல்கிறோம். அடுத்தது 2வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்ன் எங்கே விளையவே விளையாதுன்னு தெரியுமா? அண்டார்டிகாவில் தான். அண்டார்டிகாவில் கார்ன் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது லாஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் சேரை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? ஆல்ஃபர்ட் பி சவுத்விக் அப்படிங்கிற டென்டிஸ்ட் தான் மின்சார நாற்காலியை கண்டுபிடிச்சிருக்காரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமைச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.